காயல்பட்டினம் கலரிக்கறி வலிமா விருந்து எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க? முஸ்லீம் வீட்டு கல்யாணம்னாலே பிரியாணி மட்டும் இல்லை, ஒவ்வொரு ஊர்லேயும் அந்த விருந்து சாப்பாடு அவங்களோட வழக்கம்படி மாறுபடும். அப்படிதான் இந்த கலரிக்கறி சாப்பாடு. காயல்பட்டினம்னாலே கலரிக்கறி விருந்து தான். ஒரு பெரிய சகான்ல நெய் சோறு நடுவில் இந்த கலரிக்கறியை வச்சு மாங்காய், கத்திரிக்காய், பருப்பு சேர்த்து சாப்பிட்டா அப்படிதாங்க இருந்துச்சு அந்த ஒரு செகண்ட். எனக்கு ஒரு சில உணவுல மட்டும் தான் நம்ம ஊர் பேர் சேர்ந்து வரோம். நாகூர் பொட்டி சோறு, டெல்டா, ஈசிஆர் அஞ்சு கறி சோறு. அந்த வரிசையில இப்போ காயல்பட்டினம் கலரிக்கறி சாப்பாடு மட்டன் 15 திரஹம்ஸ்க்கும், சிக்கன் சாப்பாடு 12 திரஹம்ஸ்க்கும் கொடுக்குறாங்க. அபுசகரா பார்க் பேக் சைடுல உள்ள சூப்பர் கிங் ரெஸ்டாரண்ட். கலரிக்கறி 3 பேர் சகான், 3 பேர் சாப்பிடக்கூடிய சகான் கலரிக்கறி 40 திரஹம்ஸ்க்கு கொடுக்குறாங்க. இங்க 365 நாளைக்கும் கலரிக்கறி சாப்பாடு கிடைக்கும், ஈவினிங் அண்ட் டின்னருக்கு. நாகூர் பொட்டி சோறு, 5 கறி சாப்பாடு, பல்க் அண்ட் பார்ட்டி அட்ரஸும் எடுத்து பண்ணி தராங்க. சூப்பர் கிங் உணவகம். ஊரு உறவு உணவு, இதெல்லாம் எப்படிங்க மறக்க முடியும்? உங்க ஊரு பேரோட வர சாப்பாடு பேரை மறக்காம சொல்லிட்டு போங்க.